විදියට දෙමළ හා සිංහල කතා කරමු. ස්මාර්ට් ආහ තමල් மற்றும் සිංහලම් கதைப்போம். අද එපිසෝඩ් එකේ අපි සතියේ දවස් 7ක්ම හඳුනා ගනිමු. இன்றைய எபிசோடில் கிழமை நாட்கள் 7ஐயும் தெரிந்து கொள்வோம். சතිயே தவஸ் கிழமை நாட்கள். சතිயே தவஸ் கிழமை நாட்கள். சந்துதா திங்கள். சந்துதா திங்கள். அங்கஹருவாதா செவ்வாய். அங்கஹருவாதா செவ்வாய். பதாதா புதன். பதாதா புதன். பிரஹஸ்பதிந்தா வியாழன். பிரஹஸ்பதிந்தா வியாழன். சிக்குராதா வெள்ளி. சிக்குராதா வெள்ளி. செனசுராதா சனி. செனசுராதா சனி. இரிதா ஞாயிறு. ඉරිදා ஞாயிறு. තවත් මේ වගේ වැදගත් வீடியோ සමග ඉදිරියේදී හමු වෙමු. இதேபோல இன்னும் ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். ஸ்துதி நன்றி.